ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கும் வீடியோ வந்து நம்ம பண்ண வீடியோஸ் தான். நம்ம வந்து செட் ஒர்க்கிங், ஹவுஸ் ஒயரிங், மோட்ரு ஒயரிங் 3 பண்ணிகிட்ருக்கோம். மிக குறைந்த வழியில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். டிஸ்பிளேவில் என் நம்பர் இருக்குங்க ப்ரோ. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டாக்க கண்டிப்பாக வந்து கால் பண்ணுங்கள். இதே மாதிரி செட் ஒர்க் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வீடியோ நம்மள்ட்ட நான் எடுக்கலை, ஃபோட்டோ தான் எடுத்துருக்கேன். ஃபோட்டோ எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச எடிட்டர் மூலமாக நான் பண்ணியிருக்கேன். எடிட்டிங் நானே. அடுத்தடுத்த வீடியோ வேணால் நான் வந்து செட்டு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் எனக்கு கால் பண்ணுங்கள் நண்பர்களே. நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து குறைந்த விலையில் போட்டு தரப்படும். கண்டிப்பாக இது எல்லாமே நம்ம போட்டுட்டு இருக்க செட் ஒர்க் தான் இப்போ வந்துட்டு இருக்குங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஊர், பக்கத்து ஊர், எல்லா ஊருக்கும் நம்ம போய் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் மேற்கொண்டு வந்து செட் ஒர்க்கு வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் போடுறோம். இன்னும் வேணாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் எங்களுக்கும் அதிகரிக்கும் செட் ஒர்க்கிங். நீங்கள் எந்த ஊரில் கூப்பிட்டாலும் நான் வந்து போட்டு கொடுப்போம். மிகவும் குறைந்த விலையில் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நீங்கள் தேவைப்படும் போது கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நண்பர்களே. இதெல்லாம் நம்ம போட்ட செட்டு ஒர்க்கிங் ஃபோட்டோ இன்ன வரைக்கும் நம்ம என்னென்ன செட்டு போட்டோம் அப்படிங்கிறது வந்து எல்லா ஃபோட்டோவும் வந்துகிட்டு இருக்குது. இப்போ டிஸ்பிளேவில் உங்கள் மானிட்டரில் வந்துகிட்டு இருக்குது பாருங்கள். இதில் வந்து மானிட்டரில் வந்து என் நேமும் வந்துட்டு இருக்குது. கீழே வந்து ஃபோன் நம்பரும் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டாக கால் பண்ணுங்கள். ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வேணுனாலும் எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க நண்பர்களே. இதெல்லாம் நம்ம போட்டு இருக்க செட் ஒர்க்கு, நம்ம போட்டு முடித்த செட் ஒர்க்கு. இது எல்லாமே இது எல்லாமே நமது மாடி மேலேயா இருந்தாலும் சரி, கீழேயா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி நம்ம போடுறோம். அது கூண்டு, புறா கூண்டு, இது எல்லா கூண்டுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைனாக்கா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். வந்து உங்களுக்கு மிகவும் குறைந்த விலையில் நாங்கள் வந்து செய்து தரப்படும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் உடனே எனக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்பிளேவில் பார்த்து இது எல்லாமே வந்து நம்ம போட்ட செட் ஒர்க்கு தான். கார் பார்க்கிங் செட், வீட்டுக்கு முன்னாடி செட், டிசைன் ஓடு செட், இன்னும் நிறையா ஆர்டர்லாம் வந்திருக்கு. நம்ம போட்டுகிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு தேவைப்படும் போது எனக்கு டிஸ்பிளே நம்பர் தெரியுதுங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நண்பர்களே. இதெல்லாம் போயிட்டுருக்கு. நம்ம போட்டு முடிச்ச செட்டுங்க இது எல்லாமே. நம்ம வந்து வீட்டுக்கு முன்னாடி டிசைனாகவும் போடுவோம். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம் எல்லாமே. அதுதான் எங்களோட ஜேவி செட் ஒர்க் இதுதாங்க. நீங்கள் கூண்டு தேவைப்பட்டாலும் இதேமாதிரி வந்து கண்ணுக்கு வந்து கூண்டு தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னாக்க வெல்டு மாஸ்க் கம்மி வாங்கி நாங்களே உங்களுக்கு இவ்வளோன்ட்டு ரேட்டு கம்மியான ரேட்டில் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். நீங்கள் எந்த விதமாக இருந்தாலும் ஓகே, கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு வந்து வீட்டிலே வந்து செஞ்சு கொடுத்து ரெடிமேடாக போயிடுவோம் நாங்கள். இதுதான் நம்ம போட்ட செட் ஒர்க் எல்லாமே இப்போ வந்துட்டு இருக்கு பாருங்கள். ஒன்று ஒன்றா டிஸ்பிளேவில் வந்துட்டு இருக்குது. இது வந்து புறா கூண்டு, ஏ ஆங்கிள் செட் ஒர்க்கு, எதாக இருந்தாலும் ஓகே. நீங்கள் கால் பண்ணிங்கன்னா போதும். வந்து நீங்கள் என்னென்ன டீட்டெயில் கேட்டு மெட்டீரியல் வந்து நாங்களே வாங்கிட்டு வந்து போடுவோம். இல்லாட்டி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலும் நீங்கள் எங்களுக்கு சேல்ரி நாங்கள் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 20 ரூபா தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து அதை கொடுத்தா போதும். நீங்கள் வந்து எங்கே வேணாலும் நீங்கள் மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா போதும். நாங்கள் எழுதி கொடுத்துட்டோம்னா போதும். அதை வாங்கிட்டு வந்துட்டு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து உங்கள் வீட்டிலே வந்து போட்டு கொடுத்துட்டு போயிடுவோம். ஒரு நாள் 1 டே இல்லாட்டி 2 டேஸ் ஆகும், அவ்வளோதான். பெரிய செட்னா 2 டேஸு, சும்மா சிம்பிளானாக்கா 1 டேஸ்லேயே போட்டுருவோம் நாங்கள். இப்போ நம்ம போட்ட செட் ஒர்க்கு எல்லாமே இதுதான் டிஸ்பிளேவில் வந்துட்டு இருக்குங்க நண்பர்களே. நன்றி.